விவசாயத்தை எப்படியெல்லாம் எளிய முறையில் கொண்டு வரலான்றது தான் நம்மளோட மோட்டிவ். டிராக்டர்ல பண்ண முடியாத வேலையை கூட இந்த மிஷின்ல பண்ணிக்கலாம். இந்த மிஷின் பண்ற வேலையை டிராக்டரால பண்ண முடியும். நீங்க கண்டினியூஸா ஒரு 4 மணி நேரம் 4.5 மணி நேரம் வண்டி ஓட்டிக்கலாம். என்ஜின் கியர் பாக்ஸ்க்கு 1 இயர் வாரண்டி வந்துரும். என்ஜின்ல கியர் பாக்ஸ்ல எந்த ஒரு இஷ்யூனாலுமே ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு 40 பிளேடு வந்துரும். நம்ம மாடு வச்சு உழவு ஓட்டுறதுக்கு ஒரு நாள்ல நீங்க பண்ற வேலையை இதுல ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல நீங்க பண்ணி முடிச்சிடலாம். தாறுமாறா ஓட்டலாம் இந்த வண்டியை. கல்லுக்காட்டுல கூட நீங்க அடிச்சு எவ்வளவு வேணாலும் அடிச்சு ஓட்டிக்கலாம். வயசானவங்கள இழுத்து ஸ்டார்ட் பண்ண கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்காக இந்த செல்ஃப் ஸ்டார்ட் பேட்டரி வச்சு நம்ம கொடுத்துருக்கோம். நிறைய கஸ்டமர்ஸ் நம்ம கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, எங்களுக்கு கம்மி பிரைஸ்ல ஒரு லான்ச் பண்ணுங்கன்னு. அவங்களுக்காகவே இந்த மாடல் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். 1 மணி நேரத்துக்கு நீங்க ஓட்டினீங்கன்னா 700 ml இருந்து 800 ml தான் கன்சியூம் ஆகும். நிறைய பேர் நைட்ல இப்ப களை எடுக்கிறது உழவு ஓட்டுறது பண்றாங்க. அவங்களுக்காக பிரத்யேகமா பண்ணதான் இந்த மாடல். இது நம்ம வீட்டு தோட்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மண் அணைக்கணும், தென்னந்தோப்பு வச்சிருக்கவங்க வட்டப்பாத்தி போடணும்னு சொல்லுவாங்க. அதுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ண மாடல் தான் இது. மத்த எல்லாருமே 5 HP பெட்ரோல் கொடுக்குற பிரைஸ்ல நம்ம 8 HP டீசல் வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். இது ஒரு மினி டிராக்டர்ல நம்ம சொல்லிடலாம். 10 HP இது ஆக்சுவலி கையில பால் கறக்குற மாதிரியே மசாஜ் பண்ணி பால் கறக்கும். 1 மணி நேரத்துக்கு 20 மாடு வரையுமே நம்ம பால் கறந்துக்கலாம். இந்த 20 மாடு வரையுமே கறந்துக்கலாம் இந்த மிஷின்ல. 10 லிட்டர் கறக்கிறதுக்கு மேக்ஸிமம் 3.5 நிமிஷத்துல இருந்து 5 நிமிஷம் தான் ஆகும் 10 லிட்டருக்கு. இதை வந்து நீங்க கரண்ட்ல யூஸ் பண்ணிக்கலாம். கரண்ட் சப்போஸ் இல்ல அப்படின்னா இந்த பெல்ட் கனெக்ட் பண்ணி நீங்க இன்ஜின்ல ரன் பண்ணிக்கலாம். மாடுகளுக்கு எந்த விதமான பாதிப்பு வராது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நம்ம கோவை. இன்னைக்கு நம்ம எங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் பார்க்க தான் வந்திருக்கும். எங்க வந்திருக்கோம் அப்படின்னா கோயம்புத்தூர்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹைவேல உங்களுக்கு ஒரு ஷாப் லொக்கேட்டாக இருக்குங்க. நான் வரும்போதே பார்த்தேன். ஸோ வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வண்டி, ஒரு குட்டி டிராக்டரே வந்து வெளியில் வந்து நிப்பாட்டியிருந்தாங்க. ஸோ என்னதான் இருக்குது அக்ரிகல்ச்சர்கிட்ட நம்ம மதுரையில் ஒரு வீடியோ போட்டு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஸோ நம்ம ஊர் மக்களுக்கு அக்ரிகல்ச்சர் அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அவங்க எளிய முறையில் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுறதுக்கு ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஏகப்பட்ட மிஷின்ஸ் வந்து வச்சிருக்காங்க. அதுவும் குறைஞ்ச விலையில கொடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது மட்டும் இல்லை, சர்வீஸ் சப்போர்ட் சூப்பராக கொடுத்துட்டு தான் சொல்லியிருந்தாங்க. அது என்ன மாதிரிலாம் பண்ணுறாங்க, என்னென்ன மிஷின் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம் தான் வந்திருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பார்த்துருக்கீங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு வீடியோ அந்த நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க டேரக்டாக வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குங்க சார். நீங்க? நல்லா இருக்கேன் சிஸ்டர். ஆக்சுவலாக வந்து நம்ம ரீசன்ட் அக்ரோவில் வந்து ஏகப்பட்ட அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் வந்து நீங்கள் கொடுத்துட்டே இருக்கீங்க. நிறைய நான் வந்து ஃபீட்பேக்கும் சரி நிறைய வீடியோஸ் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாமே பார்த்தேன். உங்களுக்கு நீங்களுமே தனியாக வந்து நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கீங்க, எப்படிலாம் யூஸ் பண்ணணும் அப்படிலாம் போட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ரீசன் என்னன்னா, ஸோ அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக என்ன ப்ராடக்ட் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கீங்க, ஸோ என்னென்ன அதெல்லாம் ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தான் வந்தோம். ஸோ அதுக்கு நம்மளோட புதுசாக பார்க்குறவங்களுக்கு நம்மளோட கம்பெனி பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லிடுங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீஸ்நகரோட மோட்டிவ் என்னன்னா, உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வர் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர். ஒரு அழகான குரல் இருக்கும். இந்த குரலை மோட்டிவா வச்சுங்கிறத நம்ம வீசினகிறோம். அதாவது விவசாயத்தை எப்படியெல்லாம் எளிய முறையில் கொண்டு வரலான்றது தான் நம்மளோட மோட்டிவ். இது பார்த்தீங்கன்னா பவர் வீடர். நம்ம அந்த காலத்தில் மாடு வச்சு உழவு ஓட்டிக்கிட்டு இருப்போம். அதை வந்து நவீன முறையில் எப்படியெல்லாம் பண்ணலாம், விவசாயிங்களுக்கு வேலையை எப்படியெல்லாம் எளிமையாக்கலாம் அப்படின்றது தான் நம்மளோட மெயின் மோட்டிவ். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணி விவசாயிங்களுக்கு ரொம்ப கம்மியான விலையில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுதான் நம்ம வீசினகரோட மெயின் மோட்டிவ். ஓகே, என்னென்ன ப்ராடக்ட்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க சார்? நம்ம வந்து பவர் வீடர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 10 HP வரை பவர் வீடர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பால் கறக்கிறதுக்கு மில்கிங் மிஷின் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தட்டு வெட்ட சாஃப் கட்டர்ஸ், பிரஷ் கட்டர், இந்த மாதிரி மருந்து அடிக்கிறதுக்கு தேவையான நிறைய மிஷின்ஸ் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நம்ம கிட்ட இருக்குங்க. விதைக்கிற மிஷின்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம உழவு ஓட்டுறது இது எல்லா மிஷின்ஸுமே நம்ம கிட்ட இருக்கு. எல்லாமே எவ்வளவு வருஷம் பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம வந்து 2012ல இருந்து ஃபீல்ட்ல இருக்கோங்க. more than 10 yearsக்கு மேலவே நம்ம ஃபீல்ட்ல இருக்கோம். ஓகே, சூப்பருங்க. சோ ஆக்சுவலா வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக விவசாயிகள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராக இருந்தாலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மறக்காம ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க போகுது. ஏன்னா வந்து ஒரு விவசாயம் பண்ணுறதுங்கிறது ஸோ இப்போ நம்ம வந்து அவங்க ஆல்ரெடி கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ அதையும் வந்து கொஞ்சம் எளிய முறையில் கொஞ்சம் மாடர்ன் எக்யூப்மெண்ட் மூலமாக வந்து நிறைய வந்து ப்ராடக்ட் இவங்க வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் அதுதான் பார்க்க போகிறோம். என் முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி டிராக்டர்னு கூட சொல்லலாம். இது வந்து எனக்கு பார்க்கும்போது ஒரு டிராக்டர் மாதிரி தான் இருக்கு. ஸோ சில டிராக்டருக்கு ஆல்டர்னேட்டிவ் தான் இந்த ப்ராடக்ட். நீங்கள் டிராக்டர்ல பண்ண முடியாத வேலையை கூட இந்த மிஷின் பண்ணிடலாம். இந்த மிஷின் பண்ற வேலையை டிராக்டரால பண்ண முடியும். இந்த மிஷினோட பேரு ப்ளூ பில். அதாவது 9 HP. ஓகே, 9 HP. 9 HP டீசல் இன்ஜின்ல ஆபரேட் ஆகக்கூடிய ஒரு மிஷின். ஓகே, டீசல் இன்ஜின் இது. ஓகே, சோ ஆக்சுவலா வந்து பாத்தீங்க அப்படினா இதுல லுக் வைஸ் பாக்கும்போது நமக்கு வந்து அந்த டிராக்டரோட முன்னாடி அந்த லுக் என்ன இருக்கோ அதுதான் இருக்கும். சோ ஒண்ணே மிஸ் ஆகுறது என்னன்னா இங்க சிட்டிங் பொசிஷன் வந்து மிஸ் ஆகுது, அவ்வளவுதான். சோ இது எப்படி எல்லாம் ஆபரேட் பண்றது இது? இது வந்து ஒண்ணும் இல்ல. இதுல வந்து நம்ம பவர் வீடர்ஸ்னு பாத்தீங்கன்னா நம்ம கையில இழுத்து ஸ்டார்ட் பண்றது இருக்கும். இது வந்து ரீகாயில்னு சொல்லுவோம். இது கையில இழுத்து நம்ம
ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் இங்க செல்ஃப் மோட்டர் சைடுல போட்டு கொடுத்திருப்போம். பேட்டரி வந்துரும், இங்க கீ வந்துரும். இத நீங்க இந்த கீ தான் இது. இத நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். இத ஸ்டார்ட் பண்ணிட்டு இந்த அது இருக்க பாத்தீங்களா அந்த கிளட்சை புடிச்சீங்கன்னா வண்டி மூவ் ஆகும். இந்த கிளட்சை அழுத்தி பிடிச்சா வண்டி மூவ் ஆகும். கிளட்சை புடிச்சீங்கன்னா வண்டி மூவ் ஆகும். கிளட்சை விட்டீங்கன்னா வண்டி அப்படியே நின்னும். பிரேக் அதுதான். அது அவ்வளவுதான். நீங்க நீங்க உங்களுக்கு ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்றதுனா நீங்க இங்க பண்ணிக்கலாம். பிளஸ் கியரும் இருக்கும் உங்களுக்கு. ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்ணி ஆக்சிலரேட்டர் இது. ஆக்சிலரேட்டர் உங்களுக்கு இது வந்து ரிவர்ஸ்க்கு வந்துக்கலாம். அந்த கிளட்சை புடிச்சிட்டு இந்த கிளட்சை புடிச்சீங்கன்னா வண்டி ரிவர்ஸ்ல நீங்க இப்படி வந்து நம்ம ஆக்சுவலா வந்து வண்டி ஓட்டிட்டு இருக்கு. திடீர்னு நீங்க ரிவர்ஸ் வரணும் அப்படினா இந்த கிளட்சை புடிச்சீங்கன்னா வண்டி ஆட்டோமேட்டிக்கா ரிவர்ஸ் வந்துரும். வண்டி ஆஃப் ஆனா ஆட்டோமேட்டிக்கா டக்குன்னு ஆஃப் ஆயிடும். சோ எவ்வளவு நேரம் வந்து ஆக்சுவலா வந்து இதுல டீசல் சொன்னீங்க இல்லையா, எவ்வளவு லிட்டர் கெபாசிட்டி? சோ இது வந்து 5 லிட்டர் டீசல் கெபாசிட்டி. நீங்க கண்டினியூஸா ஒரு 4 மணி நேரம் 4.5 மணி நேரம் வண்டி ஓட்டிக்கலாம். 4.5 மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு half an hour வண்டிக்கு ரெஸ்ட் கொடுத்து நீங்களும் டீசல் எப்படி காலி ஆயிரும். டீசல் ஃபில் பண்றதுக்கு நம்ம ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும், வண்டி ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும். சூப்பர்ங்க. சோ பேட்டரி என்ன கான்செப்ட்ல இது வர்க் ஆகுது? பேட்டரி வந்து நம்ம SF சோனிக்கு நம்ம போட்டு கொடுப்போம். அவங்களுக்கு என்ன பேட்டரி கேக்குறாங்களோ அந்த பேட்டரி நம்ம போட்டு கொடுத்துருவோம். பேட்டரிக்கு 2 இயர்ஸ் வாரண்டி வந்துரும். இந்த மிஷினுக்கு வாரண்டி? இந்த மிஷினுக்கு என்ஜினுக்கு 1 இயர் வாரண்டி வந்துரும். என்ஜின் கியர் பாக்ஸ்க்கு 1 இயர் வாரண்டி வந்துரும். என்ஜின்ல கியர் பாக்ஸ்ல எந்த ஒரு இஷ்யூனாலுமே ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். சூப்பர்ங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாவே நம்ம ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே. சோ இந்த பிளேட் பாத்தீங்க அப்படினா எத்தனை பிளேட் இருக்கு? ஆக்சுவலா வந்து இதுதான் வந்து ஆக்சுவலா வந்து அந்த லேண்ட வந்து உழுகுறதே இதுதான். உழுகுறது இந்த பிளேட்லயே பாத்தீங்கன்னா மத்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா களை எடுக்கிறதுக்கு ஒரு பிளேடு, உழவு ஓட்டுறதுக்கு தனி பிளேடா கொடுப்பாங்க. நம்ம இந்த பிளேட்ல பாத்தீங்கன்னா இதுலயே நீங்க எல்லா வேலையுமே பாத்துக்கலாம். இந்த வண்டிக்கு 40 பிளேடு வந்துரும். 40 பிளேடு வந்துரும். ரைட் சைடு 20, லெஃப்ட் சைடு 20, டோட்டலா 40 பிளேடு வந்துரும் இதுல. ஓகே. இது ஆக்சுவலா இது வந்து நம்ம அது வந்து கேஜ் வீல்னு சொல்லுவாங்க சார். சேத்தளவு ஓட்டுறதுக்காக நம்ம இந்த வீலை கலட்டிட்டு இந்த கேஜ் வீல் போட்டு நீங்க சேத்தளவு ஓட்டிக்கலாம். சேத்தளவு ஓட்டலாம். சேத்தளவும் ஓட்டிக்கலாம். டயர் நல்லா ஹெவியான டயர். ஹெவி 12 இன்ச் சாலிட் டயர். நமக்கு இந்த காத்தடிக்கிறது இந்த மாதிரில இது இருக்கா சாலிட் டயர். கல்லு டயர்னு எல்லாரும் சொல்லுவாங்க. சாலிட் டயர் நல்ல ஹெவியா தான் இருக்கும். ஹெவியா இருக்கும் உங்களுக்கு. ஓகே. இந்த மெட்டலுமே நல்ல ஹெவி தான் இல்லையா? கண்டிப்பா. ஓகே. சோ ஆக்சுவலா வந்து இந்த ப்ராடக்ட் வந்து மேபி நிறைய பிராண்டிங்ல இருக்கலாம். அதுக்கு நமக்கு என்ன டிஃபரண்ட் இது? மத்த கம்பெனின்னு பாத்தீங்கன்னா எந்த கம்பெனியுமே உங்களோட ஓன் கியர் பாக்ஸ் போட்டு தர மாட்டாங்க. நம்ம கியர் பாக்ஸ்ல பாத்தீங்கன்னாவே வீசனக்ரூன் வந்துரும். இங்க வீசனக்ரூன் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் எல்லாமே. ஓகே. அதனால தான் நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்ன்றனால ஸ்பேர் எந்த ஸ்பேர் கேட்டாலுமே நம்ம கிட்ட உடனடியா கிடைக்கும். உடனடியா கிடைச்சிரும் எந்த ஸ்பேர்னாலுமே. இது என்ன சிஸ்டர்? ஆக்சுவலா இது வந்து ஒரு மெட்டல் மாதிரி கொடுத்திருக்கீங்க. இந்த மெட்டல் ஆக்சுவலி இது வந்து டெப்த் ராடுன்னு சொல்லுவாங்க சார். நம்ம இப்ப களை எடுக்கிறதோ உழவு ஓட்டுறதோ உங்களுக்கு எவ்வளவு ஆழம் வேணும் அப்படின்றத இதை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மெஷர் பண்ணலாம். இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது நீங்க இந்த ஹோல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு தகுந்த மாதிரி இந்த பின்னை கலட்டி உங்களுக்கு எவ்வளவு ஆழம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அண்ட் இது வந்து PTO ஷாஃப்ட்னு சொல்லுவோம். நம்ம டிராக்டர்ல இருக்கும் பாத்தீங்களா, டிராக்டர்ல இருக்க மாதிரியே PTO ஷாஃப்ட். இதை வச்சு நீங்க மருந்து அடிச்சுக்கிறதோ தண்ணி இறைக்கிறதோ அந்த மாதிரி நீங்க எல்லா வேலையுமே பாத்துக்கலாம். இன்ஜின்ல இருந்து டைரக்டா ஒரு ஷாஃப்ட் வரும். அதான் PTO ஷாஃப்ட்னு சொல்லுவோம். ஓகே. ஆக்சுவலா இந்த மிஷின் கொஞ்சம் ஹைட்டா இருக்கு. இது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு எவ்வளவு ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த இதை மட்டும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா எவ்வளவு வேணாலும் கீழே இறக்கி வச்சுக்கலாம், மேலே ஏற்றி வச்சுக்கலாம். ஓகே. ஸோ இது ஓட்டுறதுக்கு வந்து நமக்கு தனியாக ஏதாவது ட்ரைனிங் ஏதாவது கொடுப்பீங்களா? ஏன்னா வந்து இது பார்க்கறதுக்கு ஒரு குட்டி டிராக்டர்னு கூட சொல்லலாம். இது நம்ம உழு ஓட்டுறதுக்கு வந்து நம்ம ஏதாவது ட்ரைனிங் ஏதாவது கொடுப்பீங்களா? சரி, இதுக்கு எல்லாருக்கும் ட்ரைனிங்னா நம்ம பெய்ட் பேசிஸ்ல தான் தனியாக தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மேக்ஸிமம் நம்ம வர்றவங்களுக்கு நம்ம இங்கேயே எப்படி ஓட்டுறதுன்னு ட்ரைனிங் கொடுத்துருவோம். நம்ம வாங்கிட்டு போய் ஆக்சுவலா ஒரு டைம் ஆப்ரேட் பண்ணாலே தெரிஞ்சிரும். கண்டிப்பா ஒரு டைம் ஓட்டுறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிரும். அப்படி ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா வீடியோ கால் பண்ணாங்கன்னா நமக்கு சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் தனியா இருக்காங்க, அவங்க கைட் பண்ணிடுவாங்க. வீடியோ கால் பண்ணுவாங்க. சூப்பருங்க. ஸோ ஆக்சுவலா வந்து உழவு உழுதுறதுக்கு வந்து ஏகப்பட்ட பேர் வந்து ரொம்பவுமே வந்து கஷ்டப்பட்டு இருப்பீங்க. இந்த மிஷின் வந்து ரொம்ப சிம்பிளிஃபையா வந்து ஈஸியா டைம் சேவிங்கா முடிச்சிடும் இல்லையா? கண்டிப்பா. நம்ம மாடு வச்சு உழவு ஓட்டுறதுக்கு ஒரு நாள்ல நீங்க பண்ற வேலையை இதுல ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல நீங்க பண்ணி முடிச்சிடலாம். இது எவ்வளவு ஏக்கர் வரைக்கும் நமக்கு வந்து ஒரு 5 ஏக்கருக்கு மேல இருக்கவங்க எல்லாருமே இந்த மிஷின் எடுத்துக்கலாம். மிஷின் எடுத்துக்கலாம். 4 அடி வரையும் எனக்கு சிலர் வந்து அடி கணக்குல வச்சு விவசாயம் பண்ணுவாங்க. 3 அடி 4 அடின்னு விட்டு கேப் ஒவ்வொரு வரதுக்கும் கேப் வச்சிருப்பாங்க. 4 அடி வரை வச்சிருந்தாங்க. 4 அடிக்கு எனக்கு களை எடுக்கணும் உழவு ஓட்டணும் இருக்கவங்க இந்த மிஷின் எடுத்துக்கலாம். பவர் அதிகமா வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மிஷின் எடுத்துக்கலாம். ஓகே. இதுக்கு நமக்கு EMI ஆப்ஷன்லாம் இருக்குங்களா? EMI வந்து நம்ம டைரக்டா பண்ணி தரது இல்ல. நம்ம கொட்டேஷன் போட்டு கொடுத்துருவோம். அவங்களா அவங்களோட பேங்க்ல போய் ப்ராசஸ் பண்ணிக்கலாம். பேங்க்ல போய் ப்ராசஸ் பண்ணிக்கலாம். ஓகே. சோ இது வந்து நமக்கு வந்து பெட்ரோல் வேரியன்ட்ங்களா? புதுசா லான்ச் பண்ணிருக்குன்னு சொன்னீங்கல. இப்போ நம்ம பார்த்த 9 HP லே வந்து இது பெட்ரோல். 9 HP லே இப்போ பார்த்தது நம்ம டீசல். இது 9 HP லே பெட்ரோல் வித்அவுட் செல்ஃப் ஸ்டார்ட். அதே மாதிரி தான் டீசல்னா நமக்கு கொஞ்சம் ரீகைல கையில இழுத்து ஸ்டார்ட் பண்ண கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. பெட்ரோல்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அந்த ரீகைல ஒரு டைம் ஜஸ்ட் இப்படி இழுத்தீங்கனாவே உங்களுக்கு வந்துரும். இது ஒரே டைம்ல ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது பெட்ரோல் வைப்ரேஷன் உங்களுக்கு லைட்டா தான் இருக்கும்.
ஸோ பெட்ரோல் அப்படிங்கிறப்ப நமக்கு இன்னும் ஈஸியாக வந்து பெட்ரோல்ன்றப்ப ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் வைப்ரேஷனுமே ரொம்ப லோ லெவலில் தான் இருக்கும். ரொம்ப நாய்ஸ் அந்த அளவுக்கு இருக்காது. உங்களுக்கு ஆக்சுவலி பவர் வீடர் வாங்குறதுக்கு எதுக்கு பயப்படுவாங்கன்னா ஷோல்டர் பெயின் ஆகும், ரொம்ப வைப்ரேட் ஆகும் அப்படின்றது தான் பயப்படுவாங்க. பெட்ரோல் வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். நம்ம ஒரு நாள் நீங்கள் ஓட்டி பழகுங்கன்னா அதுக்கு அடுத்து ஃபுல்லாக உங்களுக்கு நார்மல் ஆயிரும், அது பெருசாகவே தெரியாது. சூப்பருங்க சிஸ்டர். இது வந்து நம்ம அதுலேயே சின்ன வண்டி ஒரு 5 ஏக்கருக்குள்ள வச்சிருக்கவங்க வந்து இதை எடுத்துக்கலாம். பவர் அதிகமாக வேணும், எனக்கு டீசல் இன்ஜின் தான் வேணும்னு சிலர் ஸ்பெசிஃபிக்காக யுரேனஸ் SP தான் வேணும்னு நம்ம கிட்ட கேட்டு வருவாங்க. ஏன்னா இது அவ்வளோ இந்த வண்டி வந்து அப்படி ரன் ஆகும். ஓகே, தாறுமாறா ஓட்டலாம் இந்த வண்டியை. கல்லுக்காட்டில் கூட நீங்க அடிச்சு எவ்வளவு வேணாலும் அடிச்சு ஓட்டிக்கலாம். ஏன்னா வந்து ஆக்சுவலா ரொம்ப பவர் அதிகம், இதுல ரொம்ப கொஞ்சம் குட்டியா ஹேண்டியா இருக்கனால அதை விட ஈஸியா இருக்கு, எல்லாருமே ஹேண்டில் பண்ணிக்கலாம் ஈஸியா இதுல. ஓகே, சோ இதுலயும் சேம் அதே ஆப்ஷன் தான், கிளட்ச் அதே ஆப்ஷன் தான் இதுல. ஆக்சுவலி கிளட்ச் மட்டும் இதுல கொஞ்சம் டிஃபர் ஆகும். அந்த மத்த வண்டியில பாத்தீங்கன்னா கிளட்சை புடிச்சா மூவ் ஆகும். இத வந்து நம்ம நிப்பாட்டுறதுக்கு மட்டும் கிளட்சை பிடிக்கிற மாதிரி இருக்கும், அப்படியே பைக் மாடல். ஓகே, இதுல வந்து பெட்ரோல் வந்து எவ்வளவு? இது வந்து டீசல் இன்ஜின். ஆக்சுவலி டீசல் இன்ஜின். டேங்க் கெபாசிட்டி வந்து 3 லிட்டர். கண்டினியூஸா நீங்க 3 மணி நேரம் இத ரன் பண்ணிக்கலாம். ஓகே, இதுல எத்தனை பிளேட் வருது? இதுல வந்து 32 பிளேட் வரும். 3 அடி வரை நம்ம களை எடுத்துக்கலாம், உழவு ஓட்டிக்கலாம், புழுதி ஓட்டிக்கலாம். உங்களுக்கு அகலம் கம்மி வேணும் அப்படின்னா நீங்க குறைச்சு வச்சுக்கலாம் பிளேட். நீங்க ஆக்சுவலி இந்த பின் மாதிரி இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பேர் காற்று பின்னு சொல்லுவோம். இத கழட்டினீங்கன்னா இந்த செக்மெண்ட் வந்துரும். அதே மாதிரி ஒவ்வொன்றா நீங்க கலட்ட ஒவ்வொரு செக்மெண்ட் வரும். கடைசி இதை மட்டும் வச்சு நீங்க ஓட்டிக்கலாம். ஒரு அடிக்குள்ள நம்ம ஓட்டுறதுனால பிளேட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுவும் சேர்த்து உழவு ஓட்டுறதுக்கு அதுக்கு இருக்கு தனியா. அது வந்து பெட்ரோல் கேஜ் வீல்னு சொல்லுவாங்க சார். ஆக்சுவலி ரொம்ப ஹார்டா இருந்துச்சு மண்ணு உடைச்சு விடுறதுக்காக அதை யூஸ் பண்ணிப்பாங்க பெட்ரோல் வண்டி. ஓகே, சோ அடுத்து வந்து இப்ப டீசல் பாத்துறோம். அடுத்து டீசல்லே இது செல்ஃப் ஸ்டார்ட். ஓகே, டீசல்லே செல்ஃப் ஸ்டார்ட். ஆக்சுவலி டீசல்லே செல்ஃப் ஸ்டார்ட்ங்க சார். டீசல் கொஞ்சம் ஒரு வயசானவங்க எல்லாம் இழுத்து ஸ்டார்ட் பண்ண கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்காக இந்த செல்ஃப் ஸ்டார்ட் பேட்டரி வச்சு நம்ம கொடுத்துருக்கோம். ஈஸியா ஸ்டார்ட் பண்ண ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. கான்ஃபிகரேஷன்ஸ் எல்லாமே ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாம் அதே சேம் தான். எல்லாம் சேம் தான். அதே வண்டி தான். செல்ஃப் ஸ்டார்ட் மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சு கொடுத்துருக்கோம். டீசல்லே செல்ஃப் ஸ்டார்ட். இதோட பிரைஸ் அதை விட ஒரு 10 ரூபாய் அதிகமாகும். ஓகே சிஸ்டர், இது சேம் அதே ஒரே மாதிரி தான் இருக்கு. சேம். இது வந்து 7 HP பெட்ரோலுங்க சார். ஆக்சுவலி நம்ம இதுக்கு முன்னாடி வரை இந்த மாடல் தான் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். எங்களுக்கு பெட்ரோல் இதுதான் கொடுத்துட்டு இருந்தோம். யுரேனஸ் G22ன்ற மாடல் கொடுத்துட்டு இருந்தோம். நம்மளோட நல்ல மாசத்துக்கு ஒரு 60 மிஷின் 70 மிஷின் மூவ் ஆகும். அதுல பிரைஸ் எங்களுக்கு கொஞ்சம் கம்மியா கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் நம்ம கிட்ட கேட்டுட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக இந்த மிஷின் புதுசா லான்ச் பண்ணோம். நம்ம லாஸ்ட் மந்த் இது லான்ச் பண்ணோம். யுரேனஸ் 170Pன்ற மாடல். இதுக்கு என்ன டிஃபரன்ட்னா இந்த மிஷின்ல 32 பிளேடு வந்துரும் நமக்கு. இதுல வந்து பிளேட கம்மி பண்ணி 24 பிளேடா நம்ம கொடுத்திருக்கோம். பிளேட கம்மி பண்ணிருக்கோம். அமௌண்ட் கம்மி பண்றதுக்காக பிளேடு கம்மி பண்ணிருக்கோம். அண்ட் நம்மளோட மத்த எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா சாலிட் டயர் வந்துரும். கல்லு டயர்னு சொல்ற இந்த டயர் வந்துரும். இதுல பாத்தீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு ஏர் டயர் கொடுத்துருக்கோம். இதுல நம்ம பிரைஸ் கம்மி பண்றதுக்காக இதை கம்மி பண்ணிருக்கோம். இந்த மிஷினோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 35,000 மட்டும்தான். வெறும் 35,000 தான் இந்த மிஷின். சூப்பருங்க. சோ இந்த அளவுக்கு வந்து பிரைஸ் ரொம்ப கம்மியா தரனால நம்ம நிறைய கஸ்டமர்ஸ் நம்ம கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, உங்களுக்கு கம்மி பிரைஸ்ல ஒரு லான்ச் பண்ணுங்கன்னு. அவங்களுக்காகவே இந்த மாடல் நம்ம லான்ச் பண்ணிருக்கோம். சூப்பருங்க. லாஸ்ட் மிஷின் பார்த்தோம் இல்லைங்களா, 35 ரூபாய்க்கு கொடுத்தோன்னு சொல்லிட்டு. இந்த மிஷினோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 38,000 ரூபாய். இதுக்கு முன்னாடி G22 கொடுத்துருந்தோம். இப்போ அதுல என்ஜின்ல கொஞ்சம் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்ல ஆட் பண்ணி நம்ம G23 புதுசா அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த மிஷினோட பிரைஸ் வெறும் 38,000 மட்டும் தான். ஓகே, சோ இது வந்து பெட்ரோல் வேரியன்ட். பெட்ரோல் இன்ஜின் 7 HP பெட்ரோல் இன்ஜின். எவ்வளவு லிட்டர் கெபாசிட்டி இது? இது 1 மணி நேரத்துக்கு நீங்க ஓட்டுனீங்கன்னா 700 ml இருந்து 800 ml குள்ள தான் கன்சியூம் ஆகும். அவ்வளவுதான். நம்ம நிலத்தை பொறுத்து முன்ன பின்ன ஆகும் கொஞ்சம். ஓகே, இதெல்லாம் எந்த மாதிரியான நிலங்களுக்கு ரொம்ப சூட்டபிள்? பெட்ரோல் வண்டி எப்பவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மணல் பூமியா இருக்கு அப்படின்னா நீங்க கண்ணை மூடிட்டு பெட்ரோல் வண்டி எடுத்துடலாம். ஓகே, கொஞ்சம் ஹார்டான மண்ணு களிமண் கல்லுக்காடு இருக்கு அப்படின்னா நீங்க டீசல் வண்டி போய்க்கலாம் யாரா இருந்தாலும். ஓகே சிஸ்டர், இது வந்து 7 HP பெட்ரோல் தாங்க. ஆக்சுவலி 38,000 ரூபாய்க்கு ஒரு வண்டி பார்த்தோம் இல்லைங்களா, அதுலயே பவர் அதிகம் பண்ணி சிசி அதிகம் பண்ணி இந்த வண்டி 40,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் வித் லைட் மாடல். நிறைய பேர் நைட்ல இப்ப களை எடுக்கிறது உழவு ஓட்டுறது பண்றாங்க, அவங்களுக்காக பிரத்யேகமா பண்ணதான் இந்த மாடல். லைட் மாடல் 40,000 ரூபாய் வருது. இது புதுசா இருக்கு. இது வந்து ஸ்ப்ரேயர்னு சொல்லுவாங்க சார். ஆக்சுவலி நம்ம மருந்து அடிப்போம் இல்லைங்களா, மாமரம் தென்னை மரத்துக்குலாம் மருந்து அடிக்கிறதுக்கு நீங்க தனியா ஸ்ப்ரேயர் வாங்க தேவையில்ல. நம்ம பவர் வீடர்லயே பாத்தீங்கன்னா PTO ஷாஃப்ட் லாஸ்ட் வீடியோல சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, இந்த PTO ஷாஃப்ட் இங்க இருந்து ஒரு புள்ளி பெட் மட்டும் போட்டு இந்த இடத்துல நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு பெல்ட் போட்டு இங்க கனெக்ட் பண்ணிட்டு நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணனும், ஆட்டோமேட்டிக்கா நம்ம மருந்து அடிச்சுக்கலாம். ஹைட் ஒரு 15 அடி வரையுமே நீங்க ஹைட்ல மருந்து அடிச்சுக்கலாம். 50 மீட்டர் ஓஸ் வந்துரும். 2 டைப், இங்க நீங்க ஒன்னு கனெக்ட் பண்ணிக்கலாம், இங்க ஒன்னு கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரே நேரத்துல 2 பேர் மருந்து அடிச்சுக்கலாம். இது சூப்பர்ங்க. இதோட பிரைஸ் இது வந்து 40,000 ரூபாய் வரும் இந்த மிஷின். உங்களுக்கு இந்த
இது வேணும் இந்த செட்டு வேணும்னு தனியா கேட்டிங்கன்னா 12,500 ரூபாய் வரும். இந்த மருந்து இது கூட இந்த புள்ளி பெல்ட் இந்த பம்பு ஒரு 50 மீட்டர் ஓசு கொடுத்துரும். ஓசு கன் எல்லாம் வந்துரும். 12,500 ரூபாய் அது தனியா வரும். செட்டோட வந்துரும். சோ அடுத்து வந்து நான் வந்து வீடுகளுக்காக கேட்டிருந்தேன். சோ இது வீடுகளுக்கான மிஷின் தான். இது நம்ம வீட்டு தோட்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 1 ஏக்கருக்குள்ள இருக்கு 50 சென்ட் இருக்கு அப்படின்றவங்க இது யூஸ் பண்ணிக்கலாம். 1 அடி 1.5 அடிக்குள்ள களை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து 2 ஸ்ட்ரோக் இன்ஜின். மத்த நம்ம எல்லா வண்டியுமே 4 ஸ்ட்ரோக். இது மட்டும் 2 ஸ்ட்ரோக் இன்ஜின். ஓகே. இது எவ்வளவு லிட்டர் கெபாசிட்டி? இது வந்து உங்களுக்கு 1 லிட்டர் தான் டேங்க் கெபாசிட்டி. 1 லிட்டர் தான் வரும். நம்ம பெட்ரோல் ஆயிலும் மிக்ஸ் பண்ணி ஊத்துற மாதிரி இருக்கும். 1 மணி நேரத்துக்கு ஒரு 1 லிட்டர்ல இருந்து 1.5 லிட்டர் வரை பெட்ரோல் கன்சம்ப்ஷன் ஆகும். ஓகே. இதோட பிரைஸ்? இது 3 HP 68 cc வரும். 18,000 ரூபாய்க்கு இந்த மிஷின் கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பருங்க. சோ இது एक्चुअली இது ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்க மாதிரி இருக்கு. இது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததுல சென்ட் ரோட்டரி மாடல்னு சொல்லுவோம். அதாவது வீலை கலட்டிட்டு நம்ம பிளேடு போடுற மாதிரி பார்ப்போம். இது வந்து பேக் ரோட்டரி. அதாவது முன்னாடி ஒரு கியர் பாக்ஸ் வந்துரும் வீலுக்கு, பின்னாடி ஒரு கியர் பாக்ஸ். பின்னாடி நம்ம ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே பண்ணிக்கலாம் இதுல. ஓகே. சோ பின்னாடி வந்து கீழ வந்து குடி டயர் கூட வரும். எஸ். இங்க வந்து நம்ம பிளேட்ஸ் போட்டுக்கலாம். நீங்க களை எடுக்கிறதுக்குன்னா களை எடுக்கிறதுக்குன்னு தனி பிளேட் இருக்கு. உங்களுக்கு இந்த வண்டியில பாத்தீங்கன்னா வட்டப்பாத்தி போடுறது மண் அணைக்கிறதுக்கு நிறைய பேர் பண்ணுவாங்க. கரும்பு காடு, வாழை, தென்னை, கொய்யா வச்சிருக்கவங்களுக்கு எல்லாம் மேக்ஸிமம் யூஸ் பண்றது என்னன்னா மண் அணைக்கணும். தென்னந்தோப்பு வச்சிருக்கவங்க வட்டப்பாத்தி போடுறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ண மாடல் தான் இது. 7 HP டீசல் இன்ஜின். இது ஆக்சுவலி இது ஒரு 8 HPக்கு ஈக்குவல் தான் இந்த பவர் வீட்டர் பாத்தீங்கன்னா. இதுல வந்து நமக்கு எல்லா வேலையுமே பாத்துக்கலாம் நம்ம. ஓகே. இது एक्चुअली இது ரொம்ப டிஃபரண்டா இருக்கு, தனியா இருக்கு. இது வந்து ஏர் ஃபில்டர் தான் சார் சொல்லுவோம் இது நம்ம. ஓகே. இது இதுல இருக்கு. இதோட பிரைஸ்? இதோட பிரைஸ் வந்து ஒரு 90 ரூபாய் வரும். மத்த எல்லாரும் 5 HP பெட்ரோல் கொடுக்குற பிரைஸ்ல நம்ம 8 HP டீசல் வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். டீசலுக்கே கொடுக்குறோம். இதுக்கு அட்டாச்மெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா இந்த கேஜ் வீல் செட், சேத்துல ஓட்டுறதுக்கு இந்த கேஜ் வீல் செட் கொடுத்துருவோம் நம்ம. களை எடுக்கிறதுக்கு இந்த பிளேட் செட். இதுல நம்ம களை எடுத்துக்கலாம், உழவு ஓட்டிக்கலாம். வட்டப்பாத்தி போடுறது மண் அணைக்கிறதுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த பிளேட் செட் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. செட்டோட வந்துரும். செட்டை இது எல்லாமே சேர்த்து வந்துரும். நம்ம 80,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் இந்த மிஷின் நம்ம கிட்ட. 90 ரூபாய் மிஷின் 10,000 ரூபாய் ஆஃபர்ல 80 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. ஓகேங்க. இந்த ஹேண்டில் பாரை நம்ம 360 டிகிரி ரொட்டேட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. இந்த மாதிரி எந்த ஆங்கிளாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபுல்லா மெஷினே திருப்பணும்ன்ற அவசியம் இல்ல. ஹேண்டில் பார் மட்டும் நம்ம ஜஸ்ட் திருப்பி எந்த சைடு வேணுமோ அந்த இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஓகே. சோ ஒரு டிராக்டரோட கலர்லயே ரெட் கலர்லயே இருக்கு. சோ இது என்ன ஸ்பெசிஃபிகேஷன்? இது ஒரு மினி டிராக்டர்ல நம்ம சொல்லிரலாம். 10 HP இது ஆக்சுவலி 10 HP பேக் ரோட்டரி. இது இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வந்து பேக் ரோட்டரி மாடல். முன்னாடி வீல் ஒரு பின்னாடி நம்ம பிளேட் செட் போட்டுக்கலாம். உங்களுக்கு பேக் ரோட்டரி தேவை இல்ல அப்படின்னா இந்த கியர் செட் அப்படியே நீங்க ரிமூவ் பண்ணி வச்சுக்கிட்டு சென்ட் ரோட்டரி அதாவது அந்த வண்டி மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். மல்டி ஃபங்க்ஷன் ஒரு 2 in 1 நீங்க சொல்லிக்கலாம். சென்ட் ரோட்டரி யூஸ் பண்ணிக்கலாம், பேக் ரோட்டரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுல எத்தனை பிளேட் வருது? இதுல வந்து 64 பிளேட் வரும் இந்த வண்டி. 64. முன்னாடி போடுறதுக்குன்னா நீங்க 32 பிளேட் வரும், பின்னாடி போடுறதுக்கு 32 பிளேட் வரும். மொத்தமா 64 பிளேட் செட் வந்துரும். இதுல சேத்துல ஓட்டுறதுக்கு இந்த கேஜ் வீல் செட் கொடுத்துருவோம். அண்ட் மண் அணைக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா டிச்சிங் பிளேட் செட்னு தனியா கொடுத்துருவோம். இது இந்த பிளேட் பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே மண்ணை வெட்டும். இந்த ஸ்பூன் மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இது வந்து மண் அள்ளி போடும். அள்ளி போடுறதுக்கு வெட்டிட்டு அள்ளி போடும். இதுலதான் நம்ம மண் அணைக்கிறதுக்கு வட்டப்பாத்தி போடுறதுக்கு இந்த பிளேட் செட் போட்டுப்பாங்க. ஓகே. சோ இது நேச்சுரல் ஏர் ஃபில்டர். இது ஏர் ஃபில்டர் தான். இது வந்து நம்ம இதுல மத்த வண்டில பார்த்த மாதிரி நம்ம கையிலே இழுத்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இல்ல செல்ஃப் ஸ்டார்ட்டும் வந்துருது. நம்ம செல்ஃப் ஸ்டார்ட் கிட் போட்டு கொடுத்துறோம். ரெண்டுமே போட்டுக்கலாம். இது எவ்வளவு லிட்டர் கெபாசிட்டி? இது வந்து 1 மணி நேரத்துக்கு 1.5 லிட்டர் வரையும் உங்களுக்கு போகும். அண்ட் இதுல ஸ்பெஷல் என்னன்னா ஈஸி டர்னிங் கிளட்சோட நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த கிளட்சை பிடிச்சா வண்டி ரைட் சைடு திரும்பும் உங்களுக்கு. இந்த கிளட்சை பிடிச்சீங்கன்னா வண்டி லெஃப்ட் சைடு திரும்பும் உங்களுக்கு. நீங்க எந்த சைடு பிடிக்கிறீங்களோ அந்த சைடு வண்டியை திருப்பிக்கலாம். நீங்க கொஞ்சம் அட்வான்ஸ் மாடல். வண்டி கொஞ்சம் ஹெவியா இருக்கனால அவ்வளவு சீக்கிரம் திருப்ப முடியாது. அதுக்காக இந்த ஈஸி டர்னிங் கிளட்ச் சிஸ்டம் கொண்டு வந்திருக்கோம் நம்ம. சூப்பருங்க. இதோட பிரைஸ்? இது வந்து 1,30,000 ரூபாய் வரும். ஆஃபர்ல 1,20,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. சூப்பருங்க. இதுக்கு நம்ம ஃபீல்டுல வந்து உங்களுக்கு ஃப்ரீ ட்ரைனிங் கொடுத்துருவோம். இந்த வண்டி எப்படி ஆப்ரேட் பண்ணணும், மெயின்டெனன்ஸ் என்னென்ன அப்படின்றத உங்களுக்கு கஸ்டமரோட ஃபீல்டுக்கே போய் நம்ம சொல்லி கொடுத்துட்டு வந்துருவோம். அது எல்லாமே சப்போர்ட் ஒரு நாள் ஃபுல்லாவே நம்ம சொல்லி கொடுத்துட்டு வந்துருவோம் இந்த மிஷின். ஓகே. சோ இது மினி சாஃப். இது வந்து மினி சாஃப் கட்டர். மாட்டுக்கு தட்டு வெட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து 1 HP மோட்டர் ரன் பண்றது. பிளஸ் இது வந்து ஈஸியா மூவ் பண்ணிட்டு போய்க்கலாம். எல்லா இடத்துக்கும் வீல் இருக்கனால எல்லா இடத்துக்கும் ஈஸியா மூவ் பண்ணிட்டு போய்க்கலாம். வெயிட்லெஸ். சோ யாருனாலும் யூஸ் பண்ணிக்கலாம் இத. இது 1 மணி நேரத்துல எவ்வளவு கட் பண்ண? 1 மணி நேரத்துக்கு நீங்க 400 கிலோ வரையும் அவுட்புட் எடுத்துக்கலாம். 400 கிலோ வரையும் அவுட்புட் எடுத்துக்கலாம். டைரக்ட் ஃபீடிங் மெக்கானிசம். தட்டு வச்சோம்னா டைரக்ட்டா போய் பிளேட்ல தான் படும். உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்க வந்து உங்களுக்கு அவுட்புட் வந்துரும். இங்க வெளிய வந்துரும். ஓகே. இதோட பிரைஸ்? இதோட வந்து வெறும் 18,000 ரூபாய்க்கு
கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. ஸோ இது வந்து நமக்கு வந்து பால் கறக்கிற மிஷின். இவ்வளோ நேரமாக நம்ம வந்து ஏறுழுகிற மிஷின் பார்த்துட்டு இருந்தோம். இது பால் கறக்கிற மிஷின். இதுதான் பேசிக்குங்களா? இதுதான் பேசிக். அதாவது பல்சேட்டர் டைப் இல்ல, ஸ்டார்டிங் மாடல் இந்த மிஷின். ஓகே. 10 மாடு வரை வச்சிருந்தாங்கன்னா இந்த மிஷின் எடுத்துக்கலாம். இது கரெக்டா இருக்கும். ஓகே. இதை விட கொஞ்சம் அட்வான்ஸ்னா? இதை விட அட்வான்ஸ்னா இந்த மிஷின். அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கையில தூக்கிட்டு போற மாதிரி இருக்கும். அதுல இது ட்ராலி டைப். நம்ம ஜஸ்ட் இத மட்டும்னா நம்ம மூவ் பண்ணிட்டு போய்க்கலாம் ஈஸியா. வீல் இருக்கா, ஈஸியா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சோ இது இதை விட கொஞ்சம் அட்வான்ஸ்டா வேணும்னா? இதை விட அட்வான்ஸ்னா அதுக்கு அடுத்து மாடல் இருக்கு. ஓ, சோ இந்த மிஷினை பத்தி சொல்லுங்க. இது வந்து இப்போ நம்ம மேனுவலா பண்றப்போ உங்களுக்கு ஆளுங்களுமே அவ்வளவு சீக்கிரம் வர மாட்டாங்க. அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அதுவே நிறைய ஆகும். அவங்களுக்கு கொடுக்க 1 மாச சம்பளத்துல நீங்க மிஷின் எடுத்துடலாம் தாராளமா. அப்படியா? என்னென்ன பண்ணு இந்த மிஷின்? இந்த மிஷின் வந்து நம்ம கையில பால் கறக்கிற மாதிரி, அதாவது மசாஜிங் டைப், பல்சேட்டர் டைப்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் தான் பல்சேட்டர். நம்ம கையில பால் கறக்கிற மாதிரியே மசாஜ் பண்ணி பால் கறக்கும் இது. ஓ, ஓகே. இதுல 1 மணி நேரத்துக்கு 20 மாடு வரையுமே நம்ம பால் கறந்துக்கலாம். இந்த மணி நேரத்துக்கு 20 மாடு வரையுமே கறந்துக்கலாம் இந்த மிஷின்ல. டேங்கப்பா. ஓகே. இது எவ்வளவு கெபாசிட்டி? இந்த டேங்க் வந்து பாத்தீங்கன்னா 20 லிட்டர் எஸ்எஸ் கேன், ஃபுட் கிரேட் தான் எல்லாமே. இதுல இந்த வயர் எல்லாமே ஃபுட் கிரேட் தான். எல்லாமே ஃபுட் கிரேட் தான் நம்ம கிட்ட. ஓகே. இது வந்து நம்ம வந்து இந்த மாடோட இதுதான் மாட்டு காம்பல மாட்றதுன்னு சொல்லுவோம். இது எல்லாமே இது வந்து கிளாஸ் செட்னு சொல்லுவோம். இத நீங்க இத மட்டும் இப்படி இதுதான் லாக் பண்ணும். இப்படி லாக் பண்ணிட்டீங்கன்னா 4 காம்பலையுமே ஒரே டைம்ல மாட்டிக்கலாம். நம்ம ஒரே டைம்ல வந்து ஆட்டோமேட்டிக்கா மாட்டிக்கலாம். நம்ம இந்த வழி இந்த இடத்துல வந்து நமக்கு உள்ள போயிடும். இது வந்து மில்க் கோஸ்னு சொல்லுவோம். இந்த வழியா பால் உள்ள போயிடும். சப்போஸ் உங்களுக்கு கேன் ஃபில் ஆயிருச்சு அப்படினாலும் இதுக்கு பேர் என்ஆர்வின்னு சொல்லுவோம். கேன் ஃபில் ஆயிருச்சுன்னு சொன்னா இந்த வேக்கம் ஹோஸ் கீழ இத மாட்டிருப்போம். கேன் ஃபில் ஆயிருச்சுனா இந்த பால் போய் மேல அடைச்சுக்கும். சோ வேக்கம் வராது, ஆட்டோமேட்டிக்கா மெஷின் ஸ்டாப் ஆயிடும். ஓ, இப்ப மாடு ஒருவேளை நம்ம கவனிக்காம விட்டாலும் ஆட்டோமேட்டிக்கா ஸ்டாப் ஆயிடும். ஓ, அதுக்கு நம்ம வந்து இந்த ஒரு பால் டைப்ல வந்து இந்த வேக்கம் ஸ்டாப் பண்றது என்ஆர்வின்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் என்ஆர்வி. சூப்பருங்க. ஸோ வந்து ஆக்சுவலாக டைம் மட்டும் இல்லை, ரொம்ப வந்து ஒரு அட்வான்ஸ்டான ஒரு டெக்னாலஜி தான் சொல்லணும் இந்த வந்து மாடு வந்து பால் கறக்கிறது. ஏன்னா 1 மணி நேரத்தில் வந்து குறைஞ்சது ஒரு 10 மாடு வந்து கறந்துக்கலாம் இல்லையா? 20 மாடு கறந்துக்கலாம். 20 மாடு 10 லிட்டர் கறக்கிறதுக்கு மேக்ஸிமம் 3.5 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் தான் ஆகும். 10 லிட்டருக்கு. ஓகே. இது என்ன ஹோல்ஸ்? இது வந்து இது வந்து வேக்கம் ஹோஸ்னு சொல்லுவோம். இங்க இருந்து இதுக்கு பேர் வேக்கம் டேங்க்னு சொல்லுவோம். இது வந்து எம்எஸ்ல போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு இது உடையவோ எதுவுமே ஆகாது. இதுல இருந்து உங்களுக்கு இது வந்து வேக்கம் ஹோஸ். இங்க இருந்து பக்கெட்டுக்கு வரும். இங்க இது பல்சேட் ரன் ஆகும். இது வந்து மில்க் ஹோஸ்னு சொல்லுவோம். இங்க பால் கறக்கிறது இந்த இங்க இருந்து இது வழியா வந்து இது வழியா கேனுக்கு போயிடும். ஓகே. இது வந்து இது வந்து ஆக்சுவலி கரண்ட் இல்லாத டைம் மில்கிங் மிஷினாவே கரண்ட் வச்சா மட்டும் தான் ரன் பண்ண முடியும் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. நம்ம இந்த மிஷின்ல நீங்க கரண்ட் கீழ இருக்கு பாத்தீங்களா, அது வந்து மோட்டர், மோனோ பிளாக் மோட்டர் நம்ம போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து நீங்க கரண்ட்ல யூஸ் பண்ணிக்கலாம். கரண்ட் சப்போஸ் இல்ல அப்படின்னா இந்த பெல்ட் கனெக்ட் பண்ணி நீங்க இன்ஜின்லயே ரன் பண்ணிக்கலாம். பெட்ரோல் இன்ஜின் இன்ஜின்லயே ரன் பண்ணி கரண்ட் இல்லாத டைம்ல நீங்க பால் கறந்து. இது பெட்ரோலா? பெட்ரோல் 7 HP பெட்ரோல் இன்ஜின். ஓகே. இது ஆயில் வந்து நீங்களே கொடுத்துறீங்க? ஆயில் நம்ம மெஷின் கூட பாத்தீங்கன்னா இந்த க்ளீனிங் பிரஷ் 2 ஆயில் இந்த என்ஆர்வி எல்லாமே நம்ம மெஷின் கூட கொடுத்துருவோம். இது வந்து பாத்தீங்கன்னா 5 மீட்டர் வரும். இது லெந்த். இது இந்த ஹோஸ் பாத்தீங்கன்னா 5 மீட்டர் வரும். மெஷின் ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு 5 மீட்டர் வரையுமே நீங்க கேனை எடுத்துட்டு போய்க்கலாம். மாடு 5 மீட்டர் நிப்பாட்டினா ஒவ்வொரு இடத்துக்கு நம்ம இது பண்ணிக்கலாம். மெஷின் ஒரே இடத்துல இருக்கு. பக்கெட் செட் மட்டும் நம்ம எடுத்துட்டு போய்க்கலாம். அந்த ஹோல்ஸ் வந்து அவ்வளவு 5 மீட்டர் வரும் உங்களுக்கு. இந்த இதுமே வந்து வீல் கொடுத்தனால இதுமே ஈஸியா மூவ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லா இடத்துக்குமே ஈஸியா மூவ் பண்ணிட்டு போய்க்கலாம். சோ பால் கறக்குனா நிறைய பேர் லேடிஸ் தான் பால் கறக்குவாங்க. அவங்களுக்கு ஈஸியான டைப்ல தான் நம்ம இத ரெடி பண்ணிருக்கோம். ஓகே. மாடுகளுக்கு எந்த விதமான பாதிப்பு வராது இது. ஓகே. சோ ஈஸியா வந்து இத வந்து இந்த காம்பல சப்போஸ் பால் முடிஞ்சிருச்சு அப்படினாலுமே மடியில மசாஜ் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மாட்டுக்கு வலிக்காது. மடி ரொம்ப சுருங்கிருச்சுனா ஆட்டோமேட்டிக்கா கீழ விழுந்துரும். நம்ம பார்க்காம இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா கீழ விழுந்துரும். சூப்பர்ங்க. சோ இதோட மெஷினோட பிரைஸ் எவ்வளவு? இந்த மெஷினோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 38,000. ஓகே. நம்ம சேனலுக்கு ஏதாவது ஒரு ஆஃபர் கொடுக்கணும் என்ன? நம்ம சேனல் பார்த்துட்டு வர்றவங்களுக்கு 35,000 ரூபாய்க்கு இந்த மெஷின் எடுத்துக்கலாம். 35,000 எடுத்துக்கலாம். 35,000 ரூபாய்க்கு 7 HP பெட்ரோல் இன்ஜினோட 1/2 HP மோட்டர் வந்துரும். 150 LPM பம்ப் வந்துரும். இதுல 20 லிட்டர் SS கேன் ட்ராலி டைப். 35,000 ரூபாய்க்கு நம்ம எடுத்துக்கலாம். சூப்பர்ங்க. சோ இவ்ளோ அட்வான்ஸா இருக்குங்க. மாடு பால் கறக்கிறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் நான் நினைச்சிட்டு இருந்தேன். இந்த மிஷினை பார்க்கும்போது ரொம்பவே ஈஸியா நானே ஒரு 10 மாடு வாங்கி இந்த மிஷினை வாங்கி போட்டு கறந்தலாம் மாட்டேன். அவ்வளவு ஈஸியா இருக்கு. கண்டிப்பா நம்ம கிட்டே வாங்கிக்கோங்க. கண்டிப்பா வாங்கிடலாம். சோ இத பத்தி சொல்லுங்க. இந்த மிஷின் இதுக்கு பேரு பிரஷ் கட்டர்னு சொல்லுவோம். இதுல நம்ம சைடு பேக் பிரஷ் கட்டர், பேக் பேக் பிரஷ் கட்டர் நம்ம கிட்ட 2 டைப் இருக்கு. பிளஸ் ட்ராலி டைப்பும் நம்ம கிட்ட இருக்கு. ரெண்டுமே இருக்கு. மூணுமே இருக்கு. 3 மாடல் மொத்தம் 3 மாடல் எப்படி யூஸ் பண்ணி ஷோல்டர்ல போட்டுட்டு அது வந்து அந்த என்ஜின் செக்மெண்ட் வந்து நம்ம ஷோல்டர்ல பாட்டுக்கலாம். பேக் மாதிரி நம்ம இத போட்டுக்கலாம். போட்டு இத மட்டும் நம்ம கையில பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே. இதெல்லாம் நமக்கு என்ன? இதெல்லாம் ஸ்ப்ரேஸ் நம்ம மருந்து அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கையில மேனுவலா பம்ப் பண்ணி நமக்கு மருந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பேட்டரியில ஆபரேட் ஆகுறது. இது வந்து என்ஜின்ல ஆபரேட் ஆகுறது. ஓகே. சோ அதெல்லாம் நம்ம கிட்ட தனித்தனியா எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடா எல்லாமே இருக்கு. இதெல்லாம் ஹோல்ஸ், இதெல்லாம் நம்ம ஸ்பேர்ஸ், இதெல்லாம் ஒவ்வொரு மிஷினுக்கு கன்னு. ஸ்பேர்
ஸ்பேராக கேட்டிங்கனாலும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே தனித்தனியாக இதெல்லாம் மில்கிங் மிஷின், ப்ரஷ் கட்டரோட ஸ்பேர்ஸ் எல்லாமே. ஸோ இதெல்லாமே வந்து நமக்கு மிஷினுக்கு தேவையான குட்டி குட்டி ஆக்சஸரீஸ் எல்லாமே தேவையான எல்லா ஸ்பேர்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சிஸ்டர் ஆக்சுவலாக வந்து இவ்வளோ நேரமாக வந்து நம்ம வீசன் நகரில் வந்து இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட் காமிச்சு இன்னும் ஏகப்பட்ட ப்ராடக்ட் வந்து வீடியோவில் காமிக்கவே இல்லை. ஸோ இன்னுமே வந்து உங்களுக்கு ஏதாவது அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா, இல்லை டீட்டெயிலாக இதோட டெமோ வீடியோ வேணும், இல்லை வந்து இதை பற்றின இன்னுமே ஸ்பெசிஃபிகேஷன் என்ன, ஸோ இன்னும் நிறைய சந்தேகங்கள் இருக்கு. நம்ம பேசிக்காக என்னென்ன டவுட்ஸ் இருக்குமோ அதெல்லாம் தான் அந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸ்க்ரீனில் திரும்பி ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் பண்ணியோ உங்களோட சந்தேகம் எல்லாமே உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது தனியாக ஒரு டீமே இருக்காங்க. சப்போர்ட்டிங் தான் மெயின். ஏன்னா நிறைய இடங்களில் வந்து பொருள் வித்தரலாம், பட் எந்த அளவுக்கு வந்து கஸ்டமர் சப்போர்ட் இருக்குது, எப்படி ஃபாலோ பண்ணி அவங்க வந்து கிளைண்ட்டை வந்து எந்த அளவுக்கு வந்து ஃபுல்ஃபில்லாக வந்து அவங்க வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வீசன் அக்ரோ நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும். நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்கினீங்க அப்படின்னா அப்கமிங்கில் அக்ரிகல்ச்சர் எல்லா ப்ராடக்ட் இவங்ககிட்டே வாங்கிக்குவீங்க. அந்த அளவுக்கு கண்டிப்பாக ஒரு மிஷின் எடுத்தீங்கன்னா அதை பார்த்துட்டு இன்னும் நிறைய பேர் உங்களோட சரௌண்டிங்லேயும் சரி நீங்களே இன்னும் நிறைய எந்த மிஷினாலும் நம்ம கிட்ட தான் வந்துருவோம். ஓகே. ஸோ நம்ம ஷோரூமோட டைமிங் சொல்லுங்க. நம்ம ஷோரூம் வந்து நமக்கு சென்னை, கோயம்புத்தூர், மதுரை 3 இடத்துலையுமே நமக்கு பிரான்ச் இருக்கு. மார்னிங் 9 o'clockலேருந்து ஈவினிங் 6 o'clock வரையுமே நமக்கு ஷோரூம் 3 ஷோரூமே ஓப்பன்ல. ஹாலிடே ஏதாவது இருக்குங்களா? சண்டே நமக்கு ஹாலிடே. சண்டே ஹாலிடே. ஓகே. ஸோ ஆக்சுவலாக வந்து நீங்கள் வரும்போது நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் கால் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. ஸோ ஒருவேளை வந்து நீங்கள் வரக்கூடிய டைமில் வந்து இவங்க அவைலபிள் இருக்கணும் அப்படின்னா கால் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும். கால் பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு 7 o'clock வரைக்கும் கூட நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகே. ஸோ ஆன்லைனில் வந்து இப்போ பார்த்துட்டு இப்போ வந்து இந்த வீடியோவே பார்த்துட்டாங்க, எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஆன்லைன்லேயே பேமெண்ட் போட்டாங்க, எவ்வளோ நாள் டெலிவரி பண்ணிக்கலாம். நம்ம மார்னிங் பேமெண்ட் பண்ணிங்கன்னா ஈவினிங்கே நம்ம டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாட்டில் நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவோம். 1 டேல போயிடும். மேக்ஸிமம் 2 days ஆர் 3 days ஆகும். அது டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்து முன்ன பின்ன ஆகும். அது நம்ம சொன்னீங்கன்னா அன்னைக்கே நம்ம டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவோம். வித்தின் 2 days கஸ்டமருக்கு டெலிவரி ஆகும். ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வீசன் அக்ரோ மட்டும் தான் நீங்கள் விசிட் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு கிளாரிட்டியாகவும் சூப்பராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்காக சந்திக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.